இது வந்து ஒரு குப்பை மேனி இலைம்மா. இது வந்து ரோட்டு ஓரஞ்சாரத்தையும் கிடைக்கும், வீட்டு முன்னாடிக்குள்ள ஒவ்வொரு வீட்டு முன்னாடி நிற்குமா. இது கூட வெங்காயத்தை கொஞ்சம் உரித்து வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு வச்சுக்கோங்கம்மா. நல்லா அலசி பிறக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுக்கோங்கம்மா. மிக்ஸி ஜாரில் வச்சு மையாக அடிக்கணுமா. இங்கே பாருங்கள், அவ்வளோத்தையும் அலசி வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு மையாக அடிக்க போகிறோமா அடிக்குமா. இது வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வர குடிக்கலாமா. இது வந்து உடம்புக்கும் நல்ல சளி பூரா வெளியேறிடுமா. ஆஸ்பத்திரிக்கும் போனோமா, ஆஸ்பத்திரியில் போய் சளியே கேட்கவே இல்லை. இது கைப்பக்கம் ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை நாங்கள் என் பையனுக்கு செய்து கொடுத்தோம். சளி நல்லா கேட்டதுமா. அதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சின்ன சங்கில் கொடுங்க, பெரிய ஆளுகளுக்கு டம்ளரில் கொடுங்கம்மா. நாங்கள் பாருங்கள் பச்சை பச்சைன்னு இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.